வெட்னஸ்டே மார்னிங் லாஸ்ட் நைட் நல்ல ரெயின் இருந்தனால, நம்மளோட பொன்சாய்லலாம் வந்து ஏதாவது தண்ணி ஸ்டாக்னன்ட் ஆயிருக்கான்னு பார்க்க வந்தேன். ஸோ இது வந்து நம்ம வீட்டோட என்ட்ரன்ஸ். இங்க வந்து ஆர்டிஃபிஷியல் கிராஸ் போட்டு கொஞ்சம் பொன்சாய் ட்ரீஸ் வச்சிருக்கோம். ஸோ ட்ரீல வந்துட்டு ஒரு எடிபிள் மஷ்ரூம் இருந்தது. ஸோ நானும் ஃப்ரெண்டும் வந்து சும்மா அத பார்த்துட்டு பேசிட்டு இருந்தோம். அப்பதான் வந்து அந்த பீகாக் நோட்டீஸ் பண்ணோம். இப்பலாம் எங்க கம்யூனிட்டிக்குள்ள வந்து நெறைய பீகாக்ஸ் வருது. இந்த டிஃபன் பாக்ஸ் வந்துட்டு நான் பாப்பாக்காக கேட் ஃபேட் இண்டியான்னு சொல்லி ஒரு Instagram பேஜ்ல தான் ஆர்டர் பண்ணேன். இது வந்து ஸ்பான்சர்ட் வீடியோ இல்ல. இதுக்கு முன்னாடி வந்து நான் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபீஸ்ல நீங்க பார்த்திருப்பீங்க. இதே மாதிரி ஒரு லஞ்ச் பாக்ஸ் வந்து நான் Amazonலேருந்து வாங்கியிருந்தேன். பட் அது வந்து ஃபுட் ஸ்பில் ஆக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நீங்க சாம்பார் ரைஸ் இல்ல ரசம் ரைஸ் ஏதாவது குடுத்தீங்கன்னா, ஃபுட் நல்லாவே லீக் ஆக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால அது யூஸ் பண்றதில்ல. சரி வேற மாதிரி நல்ல குவாலிட்டில பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் இந்த Instagram பேஜ்ல வந்து நான் இத ஆர்டர் பண்ணியிருக்கேன். பார்க்கறதுக்கு நல்ல குவாலிட்டியாவே இருக்கு. நான் ஒரு 2, 3 தடவ யூஸ் பண்ணிட்டு, வாஷ் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு நான் ரிவ்யூ சொல்றேன்.